பாட்டிலின் மூடியை பயன்படுத்தி கிரிக்கெட் பூச்சி போடும் சத்தத்தை நாம் உருவாக்கப் போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள்: பாட்டில் மூடி, ரப்பர் பட்டை, நூல் மற்றும் கத்தரிக்கோல். நூல் துண்டு ஒன்றை எடுத்து 1 இன்ச் இடைவெளி விட்டு தொடர்ச்சியாக முடிச்சு போட்டுக்கிட்டே வாங்க. நூலின் ஒரு முனையை பட்டனோடு இணைத்து விடுங்கள். இப்போது பாருங்கள், தொடர்ச்சியான முடிச்சியுடன் உள்ள நூலின் ஒரு முனையில் பட்டன் இணைக்கப்பட்டுள்ளது. ஒரு ரப்பர் பேண்டை எடுத்து இடையில் வெட்டிக் கொள்ளுங்கள். பட்டனின் எதிர்த்துளையில் ரப்பர் பேண்டினை நுழைத்து முடிச்சினை போடுங்கள். ரப்பர் பேண்டை எடுத்து மூடியுடன் இணையுங்கள். இப்போது பாட்டிலின் மூடி பூச்சியின் சத்தத்தை போடுவதற்கு ரெடியாக உள்ளது. மூடியை இடது கையினால் பிடித்துக்கொண்டு முடிச்சுகள் மீது வலது கை விரல்களை வைத்து இப்படி இழுக்கும்போது ஒரு ஒலி வரும். நன்றாக கேளுங்கள். இந்த ஒலி கிரிக்கெட் பூச்சி போடும் ஒலி போல இருக்கிறதல்லவா? இப்போது பிளாஸ்டிக் மூடியை மாற்றி இரும்பு மூடியை வைத்து இதே சோதனையை செய்து பாருங்கள். பல்வேறு மூடிகளில் உருவாகும் சத்தங்களை வகுப்பறையில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.